நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் அனைவரின் குருவாகிய பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களின் கட்டளைக்கு இணங்க நமது பத்ரிஜி மெடிடேஷன் சேனலில் சேவ் அர்த், சேவ் பிளான்ஸ், சேவ் அனிமல்ஸ் என்கின்ற உன்னதமான நிகழ்ச்சி வருகின்ற 18ஆம் தேதி இரவு 7 மணியிலிருந்து 19ஆம் தேதி இரவு 7 மணி வரை தொடர்ந்து 24 மணி நேரம் நடைபெற உள்ளது. இதில் 60 நாடுகளில் இருந்து அனைத்து பிரமிட் ஆசான்களும் பங்கேற்க உள்ளனர். ஆகையால் நண்பர்களே, நீங்கள் அனைவரும் இதில் பங்கு பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நாம் அனைவரும் இதில் அதிக அளவில் பங்கு பெற்று இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்வோம். நண்பர்களே, வணக்கம்.